தீபாவளி அன்னைக்கு மட்டும் தலையில எண்ணெய் வைக்காங்கல்ல பாப்பா, அது ஏன்? அது ஏன்னா நம்ம உடம்புல இருக்க ஹீட்லாம் குறைக்கிறதுக்கு. ஹீட் குறையும், ஆமா. அப்புறம் எல்லா சூடு எல்லாமே கழியறதுக்கு, அவ்வளவுதான். சூட்டை பூரா ஒழிக்கிறது தான். ஆமா. ஏன் மத்த நாள் தேய்ச்சி குளிக்க வேண்டியது நம்ம கரெக்டான தீபாவளி அன்னைக்கு மட்டும் என்ன தேய்க்காங்களையா? அது ஒரு ஞாபகார்த்தமா இருக்கும்ல அன்னைக்கு. போன தீபாவளிக்கு குளிச்சதுடா, இன்னும் தலைக்கு எண்ணெயே வைக்கலன்னு சொல்லி ஞாபகம் கரெக்டா இருக்கும்லையா? குளிக்காமையா இருக்கீங்க? இல்ல குளிக்காம வந்துட்டீங்களோன்னு கேட்டேன். அதுதான் தீபாவளி அன்னைக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, அப்படிதானமா? ரொம்ப நன்றி சரண்யா. ஆமா, தீபாவளி அதுக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்காங்களே, அது எதுக்கு தம்பி? ஃப்ரெஷ்ஷா இருக்காச்சு. ஃப்ரெஷ்ஷா இருக்கிறக்கா? அப்ப மத்த நாள்ல ஃப்ரெஷ்ஷா இருக்க மாட்டோமா தம்பி? இல்லண்ணாச்சு, அன்னைக்கு ஒரு அந்த நரகாசுரன் ஐயா சொன்ன மாதிரி. ஐயா சொன்ன மாதிரி அன்னைக்கு நரகாசுரன் இது ஒரு சிவன் எங்க ஓடுற நில்லு. பஸ் நிறைய பஸ் இருக்குடா, ஏகப்பட்ட பஸ் விட்டுருக்கு தீபாவளிக்கு.